கைஸ் நீங்க என்ன வீடியோல மல்டிமீட்டரை எப்படி நம்ம ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மல்டிமீட்டர்ல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்னு என்னன்னா பவர் டிஸ்ப்ளே ஆன் ஆகவே இல்லை. ரெண்டாவது ஒண்ணுனா இந்த சுவிட்ச் வந்து சுத்தமா வேலை செய்யவே இல்லை. இப்போ இதோட சவுண்டை காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த சுவிட்சோட கண்டிஷன் அவ்வளோதான். இந்த சுவிட்சை வந்து நம்ம சரி பண்ணலாம். அதுக்காக மல்டிமீட்டரை அக்கு வேற ஆணி வேற பிரித்து எடுத்துடலாம். பிரிச்சுட்டு இது ஒரு சுவிட்ச் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் தனியாக இருக்குது அண்ட் அதோட பால்ரஸும் தனியாக இருக்குது. இதுதான் அந்த சுவிட்சோட பிரச்சனைக்கு காரணம். இப்போ நம்ம அந்த ஸ்ப்ரிங்கும் அந்த பால்ரஸையும் ஒன்றா வந்து கனெக்ட் பண்ணலாம். அதே போல் இன்னொரு சைட்லேயும் ஸ்ப்ரிங் இருக்கும், அதுலேயும் இன்னொரு பால்ரஸ் எடுத்து நம்ம ஒன்றா கனெக்ட் பண்ணி சுவிட்ச் எடுத்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மல்டிமீட்டரோட போர்டை எடுத்து நம்ம ஃபுல்லாக வச்சு கவர் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம அந்த சுவிட்சோட சவுண்டை செக் பண்ணலாம். கைஸ் இப்போ ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம். இன்னொரு பிரச்சனை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோட ஃபுல் வீடியோ லிங்கை கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்து செக் பண்ணிக்கிங்க.